ஹலோ காய்ஸ், நீங்கள் நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு வாங்கலாம்னு சொல்லி இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். ஆமாம் காய்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபிஷிங் ராட் ரொம்ப நாளாக வாங்கலான்ட்டு இருந்தோம். ஸோ அதான் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். இதுதான் அந்த ஃபிஷிங் ராடு. இந்த ஒரு கேப் கொடுத்துருக்காங்க சேஃப்டி வச்சுக்கிறதுக்காக. இதை கழட்டிட்டு பார்த்தோம்னா நமக்கு அப்படியே லென்த்தாக வரும். பரவாயில்ல, நல்லா லென்த்தாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ரீல். ஸோ இதில் ஆக்சுவலாக நரம்பு அதிலேயே இன்பில்டாக வந்துருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு நரம்பு சுற்ற தேவையில்லை. கேஸ் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேவா? இதில் முள் நிறைய இருக்குது, இதில் நிறைய முள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மீனுக்கு தேவையான இறையை வந்துட்டு இதில் வச்சு சுற்றி வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த முள்ளை வந்துட்டு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரே டைமில் ஒரு 2 மீன் 3 மீன் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மீன் அட்ராக்டிவ் ஜெல் வச்சுருக்காங்க. ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்குங்க.